ஃப்ளாட்டுன்னா அந்த மாதிரி பட்டையாக இருக்கிறது. ரவுண்டுங்கிறது வந்து இந்த மாதிரி இந்த மொனை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரவுண்டடாக இருக்கும், இந்த மாதிரி இருக்கும், ஷார்ப்பாக இருக்கும். எந்த இடத்துக்கு எந்த ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணணும் அப்படின்னா, பெரிய இடமா இருக்குது, ஒரே கலராக இருக்குது அப்படின்னா அதுக்கெலாம் வந்து ஃப்ளாட் ப்ரஷ் யூஸ் பண்ணணும். இப்போ இவ்வளோ பெரிய இடத்துக்கு நம்ம வந்து இத்தனோண்டு ப்ரஷ்ஷை வச்சு அப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கும். அப்போ நம்ம பெரிய ப்ரஷ்ஷை எடுத்துக்கணும். கூட ஒயிட் எடுத்துக்கணும். ஒயிட் அப்ளை பண்ணாமல் அக்ரிலிக்கை பொறுத்த வரைக்கும் எந்த கலரும் அப்ளை பண்ணக்கூடாது. ஒயிட் வந்து ஒரு மீடியமாக எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணணும். ஏன் அப்படின்னா எல்லா கலருமே உங்களுக்கு டைரெக்டாக அப்ளை பண்ணும்போது டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். ஒயிட்டை நீங்கள் சேர்த்திங்கன்னா மட்டும்தான் அந்த கலர் டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லாமல் சாலிடாக மாறும்.